பொரி பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 3 டீஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு, 2 துண்டு பட்டை, 1 டீஸ்பூன் கல்பாசம், 2 துண்டு அன்னாசிப்பூ, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கறிவேப்பிலை, 1 கப் நறுக்கிய வெங்காயம். ஒயிட் தக்காளி சாதம் எப்படி செய்யலாங்கிற வீடியோ கமெண்ட் பாக்ஸ்ல கொடுக்குற, போய் பார்த்துக்கோங்க. 1 கப் நறுக்கிய தக்காளி போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு வீட்டு மசாலா தூள், அரை டீஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டிருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலரி எடுத்துக்கணும். அரை கப் தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். சேமியா கேசரி எப்படி செய்யலாங்கிற வீடியோ கமெண்ட் பாக்ஸ்ல கொடுக்குற, போய் பார்த்துக்கோங்க. 1 கப் பொரி போட்டுக்கணும். இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. 1/4 கப் வேக வைத்த பட்டாணி போட்டு நல்லா கலரி எடுத்துக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.